ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் டு கீத்து ஸ்ரேஷ் வேர்ல்டு. இன்றைக்கி மார்னிங் 5:30 இப்போ vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். காலையில் 5:30 என்னோடய டே ஃபுல்லாக எப்படி போகுது அப்படின்றத பார்க்கலாம். எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெளியே வந்து போக போகிறோம். ஒரு இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை. ஸோ இன்றைக்கி வந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. அதனால தான் 5:30 எழுந்திருக்கிறேன். இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். கிளம்பிட்டு நான் அப்படியே vlog கண்டினியூ பண்ணுறேன். 5:30 எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நாங்கள் 6 o'clock ஷார்ப்பாக ரெடி ஆகிட்டு இருந்தோம். பட் மச்சினர் வந்து வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. நாங்கள் 6 o'clock வந்து கிளம்பினோம் அப்படின்னு பிளான் பண்ணோம். 6 o'clock இல்லை, 6:15 வந்து வீட்டிலேருந்து கிளம்பணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் வீட்டிலேருந்து கிளம்புனதே பார்த்தீங்கன்னா 6:40 ஆகிடுச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு தான். இந்த சீசனுக்கு இந்த கிளைமேட்டுக்கு செம்மையாக இருக்கு அந்த இடம். அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் நானும் ஹஸ்பண்டும் ஒரு வண்டியிலையும் மச்சினர் வந்து ஒரு வண்டியிலே இப்போ வந்து போயிட்டுருக்குறோம். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கம் அப்படின்னா சொல்ல முடியாது, கொஞ்சம் லாங் தான். பட் இருந்தாலும் ஒரு 1 hour இல்லை 1.5 hours போயிட்டு வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ரொம்ப நாளாக நாங்களும் இங்கே வந்ததுலேருந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எங்களுக்கு டைமே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எப்படியாச்சும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் காலையிலே வந்து கிளம்பிட்டோம். அப்போவும் டைம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ அந்த இடத்துக்கு வந்து வந்தாச்சு. நாங்கள் மலை வந்து ஏறிட்டுருக்கோம். இங்கே வந்து ஜஸ்ட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம், ஃபோட்டோஸ் வந்து வீடியோஸ் எடுத்துக்கலாம். மேலே ஒரு சின்ன கோவில் இருக்குது, அவ்வளோதான். இந்த கிளைமேட் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு வரலாமே தவிர மற்றபடி இங்கே வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஒரு சின்ன இடத்துக்கு இந்த மாதிரி போயிட்டு வரணும், கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். நான் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்க, செக் பண்ணி பாருங்கள். வெள்ளூர் கிட்ட தான் இருக்குது. கீழே இருந்து நாங்கள் இப்போ வந்து மேலே ஏறிட்டுருக்குறோம். நாங்கள் ஏறுறதுக்குள்ளவே கொஞ்சம் கொஞ்சமாக சன் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கிளம்பியிருந்தோம் அப்படின்னா செம்மையாக இருந்திருக்கும். இன்னொரு நாள் நாங்கள் வந்து சீக்கிரமாக எழுந்து வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம். ஏன்னா இங்கே நம்ம வெயில் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டோம் அப்படின்னா தான் அந்த சில்னஸ் ஆகட்டும், அந்த சன்ரைஸ் வந்து பார்க்குறதுக்கு மேலேருந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுதான் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், சன்ரைஸ் பார்க்குறதுக்கு தான். அதான் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இங்கே வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. இப்போ தான் இது வந்து கொஞ்சம் ரோடெலாம் போட்டு அந்த கோவிலுக்காக கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ட்ரி ஃபீஸ் வந்து வாங்கினதுக்கப்புறமா தான் நம்ம மேலே வர மாதிரி இருக்குது. கீழே இருந்து பார்க்கும்போது இந்த மரம் எல்லாமே ஏதோ வந்து புல் மாதிரி இருக்கும். பட் மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே இருந்து பார்க்கும்போது மலையோடு அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தான் இந்த இடம் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக இங்கே ஏதாவது ரெசார்ட் போட்டுருவாங்க, கொஞ்சம் ஷாப்லாம் வந்துடும். ஆனால் இப்போதைக்கு ஒரு ஷாப்பும் கிடையாது, ஒரு வீடு கூட கிடையாது. ஒரே ஒரு கோவில் மட்டும்தான் இருக்குது. பட் அதுவும் வந்து நாங்கள் போகும்போது க்ளோஸில் இருந்துச்சு. ஸோ வந்து வெளியே இருந்து சாமி கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு வியூ பாயிண்டில் போய் உட்காந்துடலாம், கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கே பக்கத்தில் அப்படியே மழை கண்டினியூ ஆகிட்டு போயிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம இறங்கி ஏதாவது ஒரு வியூ பாயிண்டில் போய் உட்காந்து பார்க்கலாம். பட் நாங்கள் வந்து இறங்கிலாம் போகலை, ஒரே இடத்துல வந்து உட்காந்துட்டோம். இங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். வியூ செம்மையாக இருந்துச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பனிமூட்டமாக இருந்தது. மேலே தான் அந்த வெயில் வந்து நமக்கு தெரியுது. பட் கீழே வந்து இன்னும் வெயில் அந்த அளவுக்கு போயிருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட்டாக இங்கே வந்து கப்புள் ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் வந்து நிறைய நடக்கும். ஏன்னா ஹில் ஸ்டேஷனாக இருக்கு இல்லையா, ஸோ வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்குலாம் இந்த இடம் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். அவ்வளோதான், சுற்றி ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட்டு மலை தான். எந்த ஒரு சவுண்ட் எதுவுமே கிடையாது. நல்லா ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னாலே மைண்டுக்கு அவ்வளோ வந்து ஃப்ரீயாக இருக்கும். நான் வந்து ஒரு பக்கம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்க ஒரு பக்கம் வந்து அதாவது ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. மச்சன் இருக்குது, அப்படி ஜாலியாகிடுச்சு. அவங்க தனியாக ஒரு பக்கம் வந்து ரீல்ஸ்க்கு அதெல்லாம் வந்து வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. செம்ம சில்லுன்னு தான் இருந்துச்சு. வெயில் கொஞ்சம் வந்து நமக்கு சன்ரைஸ் ஆகிருந்தாலுமே நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. அந்த கிளைமேட், அந்த சில்னஸ்க்காக தான் நம்ம இங்கேருந்து போனதே. அது வந்து கிடைச்சது கொஞ்சம் வந்து ஹாப்பி. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்க முடியும். அது மட்டும்தான் கொஞ்சம் வந்து மிஸ் ஆச்சு. மச்சினர் வந்து ஹைலாம் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. ஊட்டியில் நாங்கள் போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து இந்த மாதிரி ஊதும் போது அந்த புகை வந்து வந்துச்சு. ஸோ இங்கே வருதா அப்படின்னு வந்து நான் செக் பண்ணேன். பட் வந்து வரவே இல்லை. அதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
மேலே வியூ பாயிண்ட்டில் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் டைம் வந்து ரிலாக்ஸாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் கீழே இறங்கிட்டோம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பெண்ட். அதாவது நம்ம கீழே இருந்து மேலே வரும்போது இதுதான் வந்து லாஸ்ட்டாக இருக்கும் அந்த பெண்டு. அங்கே தான் பைக்லாம் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் மேலே போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து திரும்ப கீழே இறங்கியாச்சு. இங்கே கீழே இறங்கி பக்கத்தில் பார்க்கும்போது நம்ம வீடெலாம் கட்டணும் அப்படின்னா வேண்டிக்கிட்டு கோவிலில் வீடு வந்து கட்டும் இல்லையா, கல்லில் வீடு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருந்தாங்க. எங்கள் 3 பேருக்கும் அது வந்து பெரிய ட்ரீம். அதனால் வந்து அது இந்த வருஷத்தில் கண்டிப்பாக நாங்கள் அது இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு வேண்டிக்கிட்டு 2 பேரும் நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணனும் தம்பியாக தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து குட்டி குட்டி கல் யூஸ் பண்ணி கட்டியிருந்தாங்க. மச்சினர் வந்து நான் பெரிய வீடாக கட்ட போகிறேன், அதனால் பெரிய பெரிய கல் யூஸ் பண்ணி நான் வந்து வீடு கட்டுறேன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கல் வச்சு கட்டிகிட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் நம்ம போட்டி போட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் ஆசைக்காக நாங்களும் கல்லில் வீடு கட்டிட்டோம். இதை வந்து நிறைவேறும்னு நினைக்கிறோம், பார்க்கலாம். இப்போ மேலே இருந்து கொஞ்சம் தூரம் கீழே வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த சிட்டியோட வியூவில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் இங்கே வந்து அப்படியே சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு மொபைலை ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் வந்து நடந்து போய் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோதான், ஒரு குட்டி ட்ரிப் வந்து முடிஞ்சிருச்சு. சும்மா வந்தோம், நல்லா வந்து உட்காந்து நல்லா பேசிக்கிட்டு அந்த கிளைமேட்டில் வந்து சில்லாக நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா வந்து எந்த டென்ஷனுமே இல்லாமல் நல்லா டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். இப்போ வந்து நாங்கள் கீழே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே எந்த கடையுமே கிடையாது சொன்ன மாதிரி. எங்களுக்கு பசிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சன்ரைஸ் ஆகும்போது வந்து கிட்டத்தட்ட இப்போ 9 o'clock மேலே ஆகுது. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் அங்கே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கப்புறமா நம்ம கீழே இறங்கி போகணும் அப்படின்னா தான் போயிட்டு கடை வந்து திறக்கணும். ஸோ சாப்பிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ நாங்கள் கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்னா, ஏதாவது ஃபுட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே உட்காந்து அந்த கிளைமேட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, காலையில் ஹரிபரியாக செஞ்சு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் ரிலாக்ஸாக போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவே நானும் வந்து எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. போகிற வழியில் ஏதாவது நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ நாங்கள் கீழே வந்து போயிட்டுருக்குறோம். இந்த இடத்துல கொஞ்சம் வியூ நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பைக்கை நிறுத்திட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். இதான் நான் லாஸ்ட் விலாக் எடுத்தது. அதுக்கப்புறமா விலாக் அப்படின்றது ஒரு 12-13 நாளுக்கு மேலே ஆகிடுச்சு நான் எடுத்து. என்னால் ஒரு பேக் டு ரொட்டீன் நார்மலுக்காக வர முடியல. இன்னொன்று நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் வரேன், படைக்கிறாங்க, திரும்ப போயிட்டு வரேன், இதே மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் என்னால் வந்து விலாக் அப்படின்றத எடுக்கிறதுக்கான மைண்டும் இல்லை. நான் ஏதாவது ஒரு ரொட்டீன் பண்ணும்போது அதை என்னால் காமிக்க முடியலையா, ப்ராப்பராக நான் இன்றைக்கி இதை பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சுன்னா நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் எனக்கு எந்த பிளானுமே இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கு. அதனால் விலாக் வந்து நான் எதுவுமே எடுக்கல. இன்னும் ஒரே ஒரு விலாக் மட்டும் நான் எடுத்தது இருக்கும், அதை மட்டும் போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு மண்டே வரைக்கும் இப்படி தான் இருக்கும். நடுவில் ஏதாவது எடுக்க முடிஞ்சால் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஷாப் ஓப்பன் பண்ணிட்டீங்களான்னு கூட ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. நான் ஷாப் ஓப்பனிங் வந்து டேட் சொல்லலை, பட் பொங்கல் முடிஞ்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன். தாத்தா தவறுனதால் டேட் வந்து நாங்கள் போஸ்ட்போன் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் அந்த கஷ்டம் இருக்கும், நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலான்னு சொன்னதால் டேட் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஒன்ஸ் நாங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் அட்ரஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். வரும்போதே டிஃபனுக்கு வந்து இட்லி, பாயா, ஆப்பம் இதெல்லாம் வந்து ஒரு கடையில் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அங்கேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். எனக்கு வந்து குருமா கேட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த பாயாலாம் பிடிக்காது, அதனால் குருமா கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அவங்க 2 பேர் பாயா அதெல்லாம் சாப்பிட போகிறாங்க. எனக்கு வந்து குருமா இருக்குது. நல்லாவே இருந்துச்சு, டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது.
சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஹெல்ப்புக்கு வந்து இப்போ நம்ம ஆள்லாம் வச்சுட்டோம். அந்த ஒர்க்குக்கு தனித்தனியாக ஆள் வச்சுட்டோம். அதனால் எனக்கு வந்து ஃப்ரீ ஆகிடுச்சு. நான் வந்து கடைக்கு போகல. வீடியோ ஒர்க் தான் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நான் வந்து வீட்லேயே இருந்துட்டேன். மச்சினரும் வந்து கிளம்பிட்டாங்க. ஏன்னா ஈவினிங் வந்து திரும்ப வர மாதிரி இருந்ததால் கிளம்பிட்டாங்க. என்னோடய பேக்கில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் இருந்துச்சு. அது ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து ₹500 நோட்டாக மாற்றி இப்போ வந்து நான் உண்டியலில் போட்டுட்ருக்கேன். மோஸ்ட்டாக இந்த உண்டியலில் வந்து நான் 500, 100 இதுதான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். ₹10, ₹20 போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு ஃபில் ஆகிடும். எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக தேவைப்படுது. சீக்கிரமாக ஃபில் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணிவிடுவோம். என்னோடய டார்கெட்குள்ளே அந்த மந்த்குள்ளே இது வந்து ஃபில் ஆகக்கூடாது. ஃபில் ஆச்சு அப்படின்னா எனக்கு அமௌண்ட் கொஞ்சம் லம்பாக கிடைக்கணுன்றதுனால 500, 100 அந்த மாதிரி போட்டுட்ருந்தேன். இன்றைக்கும் ₹500 போட்டாச்சு. காலையில் சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஸோ எனக்கு என்ன ஒர்க்னா கொஞ்சம் காய்கறிலாம் நாங்கள் வரும்போதே வாங்கிட்டு வந்தோம். அது எல்லாமே க்ளீன் பண்ணி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணணும். நம்ம எஸ்ஜி ஸ்டோர்ஸ்லேருந்து இந்த பாக்ஸ் வந்து நான் ஆட்டையே போட்டுட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி ஒரு 3 பாக்ஸ் வச்சுருக்கிறேன். இதுதான் அது. இது இல்லாமல் இப்போ ஒரு 6 பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதில் எனக்கு காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. பேக்லாம் தேவைப்படல. இன்னொன்று என்னென்னா காய்கறி நான் ஸ்டோர் பண்ணேன் அப்படின்னா 1 வீக் மேலே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காய்கறி எல்லாமே எடுத்து ஸ்டோர் பண்ணதுக்கப்புறமா ஆஃப்டர்நூன் எங்கள் 2 பேருக்கு மட்டும்தான் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மட்டும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. எல்லா காயும் இருந்ததால் போட்டு சாம்பார் ரைஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் விலாகில் ஷேர் பண்ணியிருக்கேன்றதுனால நான் ஈவினிங் தான் திரும்ப விலாகே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஹலோ, என்னது அது? மேகி. அதான் சாப்பிட்டு இருக்கோம். மேகிய இல்லை அது இது ஃபுல்லாக செஞ்சு எடுத்துட்டு வந்துருக்கீங்க. நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணுறாராம். இதுவும் மேகி தான். இந்த மாதிரி டப்பால புளி சோறு பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நூடுல்ஸு. நைட் எனக்கு சமைக்கிற வேலை இல்லைப்பா. இதில் வந்து நம்ம கேரட்டு கேப்சிகம் போட்டிருக்கோம். அப்புறம் பீன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கிறோம். டிஃப்ரெண்டாக இருக்கணுமே போட்டிருக்கோம். பீன்ஸ் போடுவாங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம். இது என்ன பண்ணலாம், ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சிடலாம். இதுல இருந்தால் நல்லா இருக்கு. சூடாக இருக்கு தண்ணி. இந்த இருங்கப்பா ட்ரை பண்ணுறேன். எப்படி இது? நல்லா இருக்கு. உண்மையாக நல்லாங்க. மேகி மசாலா போட்டிங்களா? அதனால இல்லைனாலும் நல்லா தான் செய்வேன் நான். வெறும் நூடுல்ஸ் போட்டு செஞ்சீங்கன்னா நல்லா இருந்திருக்கு. சாப்பிடுவோம். மச்சினர் வந்து நிறைய நூடுல்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அது எல்லாமே தனியாக ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா அதே பாக்ஸில் இருந்தால் கெட்டு போயிடுன்றதுனால. இப்போது ஈவினிங் வந்து நாங்கள் துணிவி படத்துக்கு கிளம்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ அதை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம நிலத்துலேயே வந்து பார்த்தோன்னா வாழை மரம் இருந்துச்சு, அதில் பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு. இந்த மாதிரி டைமிங்கில் நம்ம இந்த போண்டா செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப பழுத்த பழமாக இருந்துச்சு. அதனால் அதை யூஸ் பண்ணி போண்டா செஞ்சிடலான்ட்டு அதை வந்து இந்த மாதிரி மேஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபோக் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணேன். பட் வந்து அது வந்து செட்டே ஆகலை. திரும்ப வந்து மேஷர் யூஸ் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து மேஷ் பண்ணி விட்டுட்டேன். நமக்கு அங்கங்கே கடிப்பட்டுருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. மிக்சியில் கூட நம்ம வந்து சும்மா ஒரு 30 செகண்ட்ஸ் பல்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். பட் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கையிலே வந்து இந்த மாதிரி மேஷர் யூஸ் பண்ணி மேஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோதுமை மாவுலையும் செய்யலாம். ஒரு சிலர் வந்து மைதா மாவில் செய்வாங்க. பட் நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவு பாதியும் மைதா மாவு பாதியும் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் செய்கிறேன். ஏன்னா யாருமே அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். சுகர் வந்து பார்த்தோன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி இந்த வாழைப்பழத்துலேயே நமக்கு வந்து கொஞ்சம் அந்த இனிப்பு சுவை இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். சுகருக்கு பதிலாக நீங்கள் வந்து கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். மோஸ்ட்டாக வெல்லம் சேர்த்து தான் செய்வாங்க. பட் அன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, குயிக்காக வந்து முடிக்கணும் அப்படின்றதுனால சுகர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக நான் வந்து சால்ட் சேர்த்துருப்பேன். பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துருக்குறேன். ஏன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம போண்டா போடும்போது அப்போ தான் உப்பி வரும். இல்லைனா இது வந்து உப்பா அது கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்தா கூட போதும். பிஞ்ச் ஆஃப் வந்து சோட்டா மாவு நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு போண்டா உப்பி வரும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப இலகிடும். ஸோ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அந்த டைமுக்குள்ளே நான் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். நம்ம இதை சாப்பிட்டுட்ட உடனே வந்து கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால் அந்த டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். ரெடியாகி வந்துட்டேன். ஸோ ரெடி ஆகிட்டு தான் இப்போ போண்டா வந்து போடுறதுக்கு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கிறேன். ஒரு பக்கம் வந்து டீ போட்டுட்ருக்கிறேன்.
நான் மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போதில் குட்டி கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு 2-3 டைம் நம்ம வந்து போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம வந்து திரும்ப திரும்ப ஃப்ரை பண்ண எண்ணெய் வந்து யூஸ் பண்ண வேண்டாம் இல்லையா? அதனால் கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணி தான் நான் வந்து எப்போவுமே ஃப்ரை பண்ணுவேன். நீங்கள் வ்ளாக்ஸில் பார்த்துருக்கலாம். இன்றைக்கும் கொஞ்சமாக தான் எண்ணெய் வந்து சேர்த்துருக்குறேன் குட்டி கடாயில். நம்ம தண்ணி வந்து ஃபர்ஸ்ட்டே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி போண்டா போட வராது. நம்ம அந்த சுகர் சேர்த்துருக்குறோம், அந்த வாழைப்பழமும் இலகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னாலே அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து இலகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த இலகுற தண்ணியில் தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நமக்கு வந்து லூஸ் ஆகிடும். போண்டா மாதிரி வராது, உப்பி வராது. இது வந்து என்னோடய ஃபேவரெட் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் பாட்டி ஊரில் தான் இது வந்து நான் நிறைய சாப்பிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். அங்கே தான் டக்கு டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸ் வந்து செய்வாங்க. அம்மாவும் செய்வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இதை சாப்பிட்டு. அன்றைக்கி அந்த வாழைப்பழம் இருந்ததால் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நான் இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நான் இது வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட இந்த மேரேஜ் ஆன 1 இயரில் நான் இந்த ரெசிபி வந்து செஞ்சதே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வாழைப்பழ போண்டா அப்படின்னாலே ஹஸ்பண்ட் வந்து ஓடுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து சொல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பட் சாப்பிட்டதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்லவே இல்லை வாழைப்பழ போண்டா அப்படின்னு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமா தான் சொன்னேன். பட் அவங்களுக்கு வந்து டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சு. இதில் நீங்கள் மாவு வந்து பிசையும் போது கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துட்டிங்க அப்படின்னா மேலே அந்த லேயர் வந்து முறுமுறுப்பாக இருக்கும். பட் நான் இன்றைக்கி வந்து அரிசி மாவு சேர்த்துக்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அரிசி மாவு கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பக்கமும் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இனிப்பு போண்டா, வாழைப்பழ போண்டா ரெடி ஆகிடும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்டாக வீட்டில் வந்து செய்வாங்க. இன்கேஸ் நீங்கள் ட்ரை பண்ணதில்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நம்மளுடைய குயிக்கான ஸ்நாக்ஸ். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளவே நம்ம வந்து இந்த மாவு பிசைஞ்சு டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். டைமே உங்களுக்கு மாவு ஊற வைக்கிறதுக்கு டைமே இல்லைன்னா கூட நீங்கள் உடனே மிக்ஸ் பண்ணி கூட வந்து போண்டா போட்டு எடுத்துடலாம். ஊறணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஊறிச்சு அப்படின்னா இனிமேல் நமக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. நான் மாவு மிக்ஸ் பண்ணதே கொஞ்சம் தான். பட் எனக்கு 2வது பேட்ச் வர அளவுக்கு ஆகிடுச்சு. அது நான் மாவாக வச்சேன் அப்படின்னா வேஸ்ட் ஆகிடும். ஸோ போண்டாவை சுட்டு வச்சுட்டேன். காலையில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அதாவது காக்காலாம் வருவாங்க. இன்றைக்கி நைட்டு வேறு சாப்பாடு செய்ய போகிறதில்ல. ஸோ அவங்களுக்கு போட்டலான்ட்டு போண்டாவை சுட்டு வச்சுட்டேன். சூப்பராக வந்துருந்துச்சு. நிறைய பேர் இதில் வந்து எக்லாம் கூட சேர்த்து செய்வாங்க. நம்ம இன்றைக்கி வந்து வெறும் மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடித்த உடனே நமக்கு வயிறு வந்து ஃபில் ஆகிடும். ஸோ நாங்களும் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு உடனே வந்து படத்துக்கு கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஒரே தியேட்டர் தான். திரும்ப திரும்ப அங்கே தான் போகிற மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடலாம். அவ்வளோதான் டிஸ்டன்ஸ். ஸோ நானும் மச்சினர் ஹஸ்பண்ட் 3 பேர் கிளம்பி வந்துவிட்டோம். இன்றைக்கி துணிவு படத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வாரிசு படத்துக்கு ரிலீஸ் ஆன அன்றைக்கே நானும் மச்சினர் மாமா அத்தை எல்லோரும் சேர்ந்து வந்தோம். பட் அன்றைக்கி எனக்கு விளாக் எடுக்கிறதுக்கு மைண்ட் இல்லை. ஸோ எடுக்கல. துணிவு படத்துக்கு டைமே இல்லாமல் இருந்துச்சு போகிறதுக்கு. இன்றைக்கி தான் கிடச்சிது. ஸோ வந்துட்டோம். இந்த 3 hours எங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து எனக்கு படத்துக்கு போகணும் அப்படின்னாலே அந்த 3 hours எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும்டா அப்படின்னு கிளம்பிடுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான். டேவும் சூப்பராக போச்சு. இந்த vlog நான் அதோட முடிச்சிட்டேன். vlog பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல vlogல பார்க்கலாம். தேங்க்யூ.